Hello friends, welcome back to my YouTube channel Praneeth Mummy. இன்னைக்கு இந்த வீடியோவில் பேபியோட இருமலை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஏன் அதிகமாக இருமல் வருது, ஏன் இருமிட்டே இருக்காங்க, இருமிட்டே இருந்தால் நம்ம எப்படி ஹோம் ரெமெடிஸ் பண்ணுறது, ஸோ என்ன மெடிசன் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேபி கேர், மாம் கேர், வெயிட் லாஸ் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு இருமல் வருது அப்படின்னா காய்ச்சல் வரும், சளி வரும், ரன்னிங் நோஸ் இருக்கும், அதுக்கப்புறம் குழந்தை இரும ஆரம்பிப்பாங்க. இது ஒரு நார்மலான இருமல் தான். ஸோ குழந்தைங்களுக்கு சளி மருந்து, காய்ச்சல் மருந்து, இருமல் மருந்து அதெல்லாம் கொடுத்தாலே இந்த சாதாரண இருமல் சரியாகிடும். இது மேக்ஸிமம் ஒரு 1 வீக் வரைக்கும் இருக்கலாம். இது ஒரு சாதாரண இருமலாக தான் இருக்கும். அதுலேயே இன்னொன்று இருக்குது. இன்னொரு இருமல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி, அடுத்த ஸ்டேஜ். இது ஃபஸ்ட்டு நார்மலான ஸ்டேஜ். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருமல் பார்த்திங்கன்னா குழந்தை பாலே எடுக்க மாட்டாங்க, எதுவுமே சாப்பிடவே மாட்டாங்க, ரொம்ப இருமிகிட்டே இருப்பாங்க, நைட் ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க, நைட் ஃபுல்லாக இருமிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா இருமி வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் இருமல்னு சொல்லலாம். ஸோ நார்மலாக வர இருமல் நம்ம ஒரு சின்ன சிரப் கொடுத்தாலே சரியாயிடும். இந்த மாதிரியான ஹெவியான இருமலுக்கு நம்ம சிரப் கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் ஒரு சில ஹோம் ரெமெடிஸும் பண்ணணும். நான் ஏற்கனவே குழந்தைங்களுக்கு ரொம்ப இருமல் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஹோம் ரெமெடி பண்ணணுன்னு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சு குழந்தையோட இதில் அப்ளை பண்ணிங்க, நெஞ்சில், ஃபேஸில், மூக்கில், கை கால்லெல்லாம் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா சாதாரண அது ஒரு எண்ணெய் தான், அதை காய்ச்சி அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தையோட சளி குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சளி, இருமல், மூக்கடைப்பு, வாமிட் பண்ணிகிட்டே இருக்கிறது, பாலை குடிச்சு இருமி வாமிட் பண்ணுறது, இதெல்லாம் சரியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு மெயினாக இருமல் வர்றதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்திங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது பொது இடங்களுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா பக்கத்தில் யாராவது உட்காந்து இருமிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிபியோ இல்லை நிமோனியாவோ இருந்துச்சுன்னா அது உங்கள் குழந்தைக்கு பரவிடும். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் குழந்தை இருமிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் மருந்து அதெல்லாம் கொடுத்தீங்கனாலும் கேட்கவே கேட்காது. ஒரு 13 days 10 days பக்கமாக இருமிகிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நிமோனியா இருக்கா இல்லை டிபிக்கு இது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹோம் ரெமெடி ஆயில் தான். ஆயிலில் துளசி, திண்ணீர் பத்திரி, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் தட்டி ஆயிலில் போட்டு, தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதுதான் ஹோம் ரெமெடி. அதை நான் அது பக்குவமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்துட்டு அதை செஞ்சு குழந்தையோட எல்லா பிளேஸ்லேயுமே அப்ளை பண்ணலாம். கையில், காலில், முட்டியில், ஃபிங்கர்ஸில், முகத்தில், நெஞ்சில், முதுகில் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா குழந்தை கண்டிப்பாக மூச்சடைப்பெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. அப்புறம் இந்த திண்ணீர் பத்திரி, துளசி இதெல்லாம் கிடைக்காதவங்க வெங்காயம், பூண்டு இந்த ரெண்டுமே ஒரு பெஸ்ட்டான ஹோம் ரெமெடி தான் இருமலுக்கு, சளிக்கெல்லாம். அது 2 வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த பேபி வேபரப் அப்படின்ட்டு இருக்குது, நான் அது என்னோடய பேபிக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த பேபி வேபரப் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது, முதுகுக்கும் நெஞ்சுக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால் எதுவும் பெரிய அலர்ஜியெல்லாம் வரதில்லை. ஸோ முதுகுக்கும் நெஞ்சுக்கும் ரொம்ப இருமிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நைட் நேரத்தில் மட்டும், தூங்குகிற நேரத்தில் மட்டும் இந்த கைக்கு, ஃபிங்கர்ஸ்க்கு இங்கெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா வாயில் வச்சுருவாங்க. ஸோ முதுகுக்கு, நெஞ்சுக்கு மட்டும் இந்த பேபி வேபரப்பை அப்ளை பண்ணிங்கன்னா குழந்தை கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. இது ஹோம் ரெமெடியெல்லாம் செய்ய முடியாது, நான் டவுனுக்குள்ளே இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி துளசி இதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க இந்த பேபி வேபரப்பை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மாலான ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைய ரொம்ப அதிகமான இருமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஹோம் ரெமெடிஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் பேபியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மழை காலங்கிறதுனால சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் அதிகமாக பரவிட்டே இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ அதை பற்றின வீடியோஸ் நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோவில் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.